நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தாங்க 2 நாளாக ட்ராவல் பண்ண போகிறோம். உண்மையிலே இந்த ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரெயின்லேயே வந்தோம். ஃபுட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லைங்க. ஸோ அது என்ன ஃபுட்டு எல்லாமே காமிச்சிடுறேன். ஆனால் உண்மையிலே ட்ரெயினில் வர எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. நான் எல்லாமே அப்படியே காமிக்க பாருங்கள்.